Yes, HVAC filter needs to be changed every 3 months once. அது மறக்காம கட்டாயமா பண்ண வேண்டிய ஒரு விஷயம். இதை எப்படி நம்ம ரிமைண்டர் வச்சுக்கலாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கூகுள் கேலண்டர் வழியாக எவ்ரி 3 மந்த்ஸுக்கு ஒரு தடவை நீங்கள் செட் பண்ணலாம். சில HEPA ஃபில்டர்ஸ் லாங்கர் ஸ்ட்ரென்த்தாக இருக்கக்கூடிய 3 to 6 மந்த்ஸுக்கு மேலே யூஸ் பண்ணுற மாதிரி ஃபில்டர்ஸ் இருக்குது. அது மார்க்கெட்டில் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஸோ அதுவும் வாங்கி சேஞ்ச் பண்ணலாம். இன்றைக்கி நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது காஸ்கோவில் வாங்கின ஃபில்டர். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 2030 × 1 inch. ஸோ சில பேர் 2 inch ஃபில்டர்ஸ் போடுவாங்க, 3 inch ஃபில்டர்ஸ் திக்னஸ் உள்ள ஃபின்ச் போடுவாங்க. ஸோ 1 inch 3 monthஸ்க்கு ஒரு தடவை, இதுதான் திக்னஸ், இதுதான் அந்த 1 inchன்னு சொல்கிறது. ஸோ இது பார்த்தீங்கன்னா 30ங்கிறது லென்த்து, 20ங்கிறது பிரெத்து, இந்த 1ங்கிறது இது எவ்வளோ திக்னஸ் அப்படிங்கிறது தான் இந்த ஏர் ஃபில்டரோடைய சைஸிங். இப்போ இது 2 இருந்ததுன்னா பார்த்திங்கன்னா 2 inch சைஸ் இவ்வளோ அகலம் இருக்கும். ஸோ சிலது 3 inch கூட இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரியான இது வேணும், வித் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணி வாங்கலாம். யூஸ்வலாக நம்ம 1 inch இஸ் என்எஃப். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான ஹோம் மெயின்டெனன்ஸ் டிப்ஸுக்கு ஸ்டார் ரியல் எஸ்டேட்டை ஃபாலோ பண்ணுங்கள்.